ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பெரிய வெங்காயம் போண்டா. இதுதான் இன்க்ரீடியன்ட்ஸ். அது போக நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு 3 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை. இன்றைக்கி நான் வந்து 777 பிராண்ட் ஸ்ரீ கணேஷ்ராம் பஜ்ஜி போண்டா மிக்ஸை தான் நான் பண்ண போகிறேன். இதை மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 3 பல்லாரி எடுத்திருக்கேன். வெங்காயம் போட்டதுக்கப்புறமா இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. விருப்பம் இருந்தால் நீங்கள் மல்லி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்ட்டு இன்றைக்கி மல்லி இலை இல்லை, அதனால நான் ஆட் பண்ணல. ஸோ இப்போ நம்ம வந்து பஜ்ஜி போண்டா மிக்ஸ் எடுத்துக்கலாம். இது வந்து கரெக்டாக 3 டேபிள் ஸ்பூன் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட அளவு எடுத்துக்கலாம். ரொம்ப போட்டிங்க அப்படின்னா ரொம்ப எண்ணெய் குடிக்கும். அதே மாதிரி அந்த டேஸ்ட்டே நல்லா இருக்காது. இதை மாதிரி உதிராக இருக்கணும் வெங்காயம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. நான் ஏன் பெருஞ்சீரகம் லாஸ்ட்டாக போட்டேன்னா, ஸ்டார்டிங்லேயே போட்டால் பெருஞ்சீரகத்தோட அந்த கிறிஸ்பினஸ்ஸே இருக்காது. ஒரு மாதிரி தண்ணியெல்லாம் உறிஞ்சு ஒரு மாதிரி பெருஞ்சீரகம் ஆயிருங்கிறதுக்காக தான் நான் லாஸ்ட்டாக போட்டேன். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அது காயட்டும். இப்போ வந்து போண்டாக்கு வந்து நம்ம வந்து ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக தேங்காய் பூ துருவல், 2 பச்சை மிளகா, ஒரு பூண்டு, 1 ஸ்பூன் பொரிகடலை, தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா போண்டாவோட சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்கும். சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து 10 மினிட்ஸ் கழித்து வந்து நம்ம போண்டா மிக்ஸை பார்த்தா நல்லா வந்து மிக்ஸ் ஆகிருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ உதிராக வெங்காயம் இருக்குதுன்னு. ஓரளவு முடிஞ்சளவு ரொம்ப ஸ்லைஸாக கட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். மாவு கம்மியாக போடணும், இல்லைனா மாவு தான் அதிகமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. இதை மாதிரி நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. இன்றைக்கி எனக்கு 3 பெரிய வெங்காயத்தில் வந்து கரெக்டாக 8 போண்டா வந்துருந்துச்சு. நான் எல்லாத்தையுமே இதை மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டேன் ஸ்டார்டிங்லே. அப்பப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி உருட்டுங்க, அப்போனா தான் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், எனக்கு தண்ணி எதுவுமே கீழே நிற்கவே இல்லை. பாருங்கள், நான் கரெக்டாக பிசைஞ்சிருந்தேன். தண்ணி நிறைய ஆட் பண்ணக்கூடாது, மசாலா ரொம்ப போடக்கூடாது, எல்லாமே கரெக்டான கன்சிஸ்டன்சியில் தான் ஆட் பண்ணணும். இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு 4 போட்டேன், செகண்ட் ஒரு 4 பேட்ச் 2 பிரெண்டாக பிரித்து தான் நான் போட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்ற வேண்டாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே குடிக்கும். அந்த மாதிரி கிட்டவும் போடாதீங்க, ஒன்று ஒட்டாமல் இருக்கணும், இல்லைனா பிஞ்சிரும். அப்பப்போ கொஞ்சம் திருப்பி விடுங்க. ஃப்ளேம் வந்து நீங்கள் லோவில் வச்சா போதும். ஹையில் வச்சிங்கன்னா வெங்காயம் வந்து டக்குன்னு பிடிச்சிரும். இவங்க பெருசாக இந்த மிக்ஸில் வந்து கலர் ஆட் பண்ணலன்னு நினைக்கிறேன், ப்ரிசர்வேட்டிவ். அப்படி இல்லைனா போண்டா வந்து ஒரு மாதிரி ரெட்டிஷ் கலரில் இருக்கும். இது நார்மலான கலரில் தான் இருந்துச்சு. இதே மாதிரி நம்ம நிறைய போண்டா செய்யலாம். அதுவுமே நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் செட் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம செகண்ட் செட் போட போகிறோம் எண்ணெயில். அது கொஞ்சம் உருட்டி வச்சு லேட் ஆனதுனால திரும்ப ஒரு வாட்டி நான் கையிலே போட்டு கரெக்டான ரவுண்ட் ஃபார்மேட்டில் உருட்டி வச்சுக்கிட்டேன். இதையும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். இதுக்குன்னு மெனக்கெட்டுன்னு நீங்கள் எதுவும் வாங்க வேண்டாம். நான் ஏன் இன்றைக்கி இந்த போண்டா மிக்ஸில் நான் செஞ்சேன் அப்படின்னா, இது ஒரு ரிவ்யூ மாதிரியும். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இந்த போண்டா மிக்ஸை வந்து வாங்குகிறாங்க டிஃப்ரெண்ட் கம்பெனிஸில். காமனாக நிறைய கம்பெனிஸ் இருக்குது, அதெல்லாம் வேண்டாம். இது கொஞ்சம் பெருசாக யாருக்கும் தெரியாத மாவுங்கிறதுனால தான் நான் இதில் செஞ்சேன். ஸோ ஃபைனலி போண்டா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான காரமான சட்னியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அன்டில் தென் ஸ்டே சப்ஸ்கிரைப் வித் சாய்ஸ் தாட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா க்ரீன் ஹார்ட் கொடுங்க.